வெல்கம் பேக் டு தமிழ் எலக்ட்ரிக்கல் சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹீட்டரோட சர்க்யூட் டயக்ராம். ஒரு ஹீட்டர் வந்து எப்படி வேலை செய்யுது, அதோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் என்னென்னா நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதனால் ஹீட்டரோட சர்க்யூட் டயக்ராம் இது வந்து 1 2 3 மென்ஷன் பண்ணி நான் சைடில் எழுதி வச்சுருக்கேன். இது 1 2 3 4 அப்புறம் 5 6 7 ஏழு வகையாக பிரித்து வச்சுருக்கோம். முதல்ல ஃபஸ்ட்டு 1 என்னென்னு பார்த்தலாம். தெர்மோஸ்டாட் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்சு, மூணாவது வந்து ஹீட்டரு, நாலாவது வந்து ஆன் எல்இடி, அஞ்சாவது வந்து ஆஃப் எல்இடி, ஆறாவது வந்து நியூட்ரல், ஏழாவது வந்து ஃபேஸ். இப்போ நம்ம ஹீட்டரை ஆன் பண்ண உடனே முதல்ல வந்து தெர்மோஸ்டாட்டுக்கு வரும். இது வந்து அட்ஜஸ்டபிள் சுவிட்ச். அதுக்கப்புறம் இதுலேருந்து ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்சுக்கு வரும். இது வந்து சுவிட்ச் டைப், நம்ம மேனுவலாக ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும். அதுக்கப்புறம் மூணாவது வந்து ஃப்ளைமெண்ட் காயிலுக்கு வரும். இதனால் அது வந்து இண்டிகேட்டர், எப்போ நம்ம ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்சுக்கு வருதோ அப்போத்துலேருந்து இந்த எல்இடி வந்து எரிய ஆரம்பிச்சிடும். இதுதான் இந்த சர்க்யூட் டயக்ராம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முதல்ல இப்போ ஃபேஸ்லேருந்து வருது லைனு, வந்து இந்த சுவிட்சுக்கு வருது. இந்த சுவிட்சிலேருந்து ரெண்டாவது சுவிட்சுக்கு வருது. ரெண்டாவது சுவிட்சிலேருந்து நேராக வந்து இந்த ஃப்ளைமெண்ட்டுக்கு வந்துடுது லைன். வந்த உடனே நம்ம இந்த பாருங்கள் நியூட்ரல் இங்கேருந்து இந்த இண்டிகேட்டருக்கு ரெண்டுத்துக்குமே வந்துடுது நியூட்ரல். ஃபேஸ் முதல்ல நம்ம ஆன் பண்ண உடனே இந்த ரெட் இண்டிகேட்டர் எரிய ஆரம்பிச்சிடும், ஆன் இண்டிகேட்டர். அதுக்கப்புறமா இந்த நாலாவது இண்டிகேட்டர் எப்போ எரியும்னா, இந்த ஃப்ளைமெண்ட்டுக்கு எப்போ லைன் வருதோ அப்போ வந்து இந்த நாலாவது இண்டிகேட்டர் எரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம தண்ணி சூடாகிடுச்சின்னா இந்த ஃப்ளைமெண்ட்டுக்கு வர கரண்ட்டை வந்து இந்த தெர்மோஸ்டாட் வந்து கட் பண்ணி விட்டுடும். கட் பண்ணுறதுனால இந்த நாலாவது இண்டிகேட்டர் ஆஃப் ஆகிடும், அஞ்சாவது எரிஞ்சிக்கினே இருக்கும். இந்த மாதிரி தான் இதோட ஒர்க் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஹீட்டர் ரிப்பேர் ஆகிடுச்சின்னா முதல்ல நம்ம என்ன பார்க்கணுன்னா, இந்த சுவிட்சு ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்ச் வந்து ஆனில் இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். இது பாருங்கள், இந்த ஹீட்டர் ஒன்று நம்மக்கிட்ட ஃபால்ட்டுக்கு வந்துருக்குது. இந்த ஹீட்டரில் வந்து ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்ச் வந்து ஆஃப் ஆகிட்டு இருக்குது. அதுதான் ப்ராப்ளம், வேறு எதுவும் ப்ராப்ளம் இல்லை. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முதல்ல இந்த கவர் கழட்டணும், மேல் கவரு. இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரூ கழட்டிட்டு மேல் கவர் பார்த்தோன்னா இந்த மேலே இருக்குது பாருங்கள் பிளாக் கலரில். இப்போ நான் இங்கே ரவுண்ட் கலரை மார்க் பண்ணிக்கிறது தான் தெர்மோஸ்டாட் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்ச் எங்கே இருக்குதுன்னு சொல்லி நான் ஏரோ மார்க் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த இடத்துல உள்ள ஒரு சுவிட்ச் இருக்குது. இங்கே இந்த சுவிட்சை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹீட்டர் வந்து ஆன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்ன ப்ராப்ளத்துக்காக நீங்கள் ஹீட்டரை எடுத்துக்கிட்டு அங்கங்கே அலைய தேவையில்லை, நீங்களே சிம்பிளாகவே நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே இந்த ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்ச் எதுவும் ஆகலைன்னா அதுக்கடுத்து நம்ம காயில் தான் செக் பண்ணணும். நம்ம இதை மேலே இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஆன் ஆகுதா இல்லையான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே இருக்கிற 2 ஸ்க்ரூ, இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிற ஸ்க்ரூ நம்ம போட்டுடணும். போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தெர்மோஸ்டாட் இருக்கும். நான் இப்போ ஏரோ மார்க் போட்டு காட்டினேன், அது வந்து ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்சு. ரவுண்ட் பண்ணி காட்டுறது வந்து தெர்மோஸ்டாட். அதோட அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து வெளிப்பக்கமே வச்சுருப்பாங்க ஹீட்டரில், எல்லா ஹீட்டர்லேயும். ஒரு சில இதில் உள்ள ஓல்டு மாடலில் உள்ளே வச்சுருப்பாங்க, இப்போ நியூ மாடல்லாம் வெளியே விற்கிறாங்க. இப்போ நம்ம இது மேலே இன்ஸ்டாலேஷன் பண்ணிவிட்டு ஆன் ஆகுதா சொல்லி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மேலே இது இன்ஸ்டால் பண்ணிட்டோம். இது வந்து ஆங்கிள் கார்லேருந்து போகுது, கோல்டு வாட்டர் ஹாட் வாட்டர் ரெண்டுமே. இப்போ நம்ம இதை ஆன் பண்ணி இண்டிகேட்டர் எரியுதான்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ப்ளக்கு 16 ஆம்ஸ்டு சாக்கெட் இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே தான் இண்டிகேட்டர் எரியும். இப்போ நம்ம இந்த ஹீட்டரை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஆன் ஆகிடுச்சு. இந்த ப்ளூ லைட் வந்து மெயின்ஸ் ஆனுக்காக ஹீட்டர் வந்து ஆனில் இருக்குதா இல்லையான்னு சொல்லி, இந்த ரெட் லைட் வந்து ஃப்ளைமெண்ட் தண்ணி சூடாகுதா இல்லையான்றதுக்காக இண்டிகேஷனுக்காக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ்.